Vaitagadaadhara Srivatsadi Gaura Bhakta Vrinda Hare Krishna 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 Hare Hare எல்லாரும் Hare Rama Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Hare Krishna Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Rama Rama, Hare Hare. Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda Jaya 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 Shri Chaitanya, Jaya Nityananda. Jaya Dvaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda Jai Dvaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda Jaya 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 Shri Chaitanya Jaya Nityananda. Jaya Dvaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda Jai Dvaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Hare Krishna Hare Krishna. மாதாஜி. Hare Krishna ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 234 34 33 முடிச்சாச்சா? முடிச்சாச்சு. 34 தான் படிக்கணும். Hare Krishna Om Namo Bhagavate Vasudevaya Om Tat Sat Sachi Devi Ani Thare Kaila Namaskara Sata Dina Thare Thani Tila Bhakta சாரி மாதாஜி. படிச்சு Okay. Tara Gnalana Puna Karila Gamani Vinaya Kariya Vidaya Dila Bhakta Gani காராஜ்ஞலய லக்ஞ புன கரில கமன வினய கரிய விதாய தில பக்தகணே. அன்னையிடம் உத்தரவு பெற்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஜெகநாதபுரிக்கு புறப்பட்டார். பக்தர்கள் அவரை பின்தொடர்ந்த போது அவர்களை அங்கேயே இருக்குமாறு பணிவுடன் வேண்டி அவர் அனைவருக்கும் பிரியா விடை கொடுத்தார். ஹரே சோ கிருஷ்ணா. அவர் என்னன்னா அவர் வந்து அங்க இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தை அவர் கொடுத்தாரு. எதுக்குன்னா அவர் வந்து இந்த மாதிரி தேவர் அதாவது டிவோட்டிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இப்போ திரும்ப அமிச்சிட்டு பேசிக்கலி அவரோட ஐடியா என்னன்னா அவர் சச்சி மாதாவோட டைம் ஸ்பெண்ட் பண்றாரு, அவ்வளவுதான். அண்ட் டிவோட்டிஸ் வந்து ஜெகநாத் புரிக்கு வர சொன்னாங்க. ஏன்னா அப்ப வந்து அந்த ரத யாத்திரா அப்புறம் மீட் பண்ணலாம் அப்படின்ற ஐடியா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ரத யாத்திரா அப்போ அவர் 2 பேர் தான் அலோவ் பண்றாரு, மத்த எல்லாரையும் அனுப்பிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. ஜானதுயி சாகயாமி யாவனிலா சலே அமராமி லிபாசி ரத்ன யாத்ரா காலே. எல்லா பக்தர்களையும் திரும்பி செல்லுமாறு வேண்டிக் கொண்ட போதிலும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தம்முடன் வருவதற்கு இருவரை மட்டும் அனுமதித்தார். மற்றெல்லா பக்தர்களையும் ரத யாத்திரையின் போது ஜெகநாதபுரிக்கு வந்து தம்மை சந்திக்குமாறு அவர் வேண்டுகோள் விடுத்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அவர் என்ன மாதிரி அங்க வாங்க அப்படின்னு சொல்றதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன். ஒரு செகண்ட் இருங்க, நான் ஸ்கிரீன் மூவ் பண்ணணும். ஒன் செகண்ட், எனக்கு தெரியல ஸ்கிரீன். உங்களுக்கு தெரியும், எனக்கு வராது. ஸ்கிரீன் வந்துட்டு மாதாஜி. நான் ஸ்கிரீன் ஜம்ப் பண்ணா ஸ்லோ. மாதாஜி எனக்கு டைம் ஆகுது. இல்ல எனக்கு வருது. மல்லிகா மாதாஜி நீங்க படிங்க ஃபுல்லா. ஓகே மாதாஜி. பலபத்ர பட்டாச்சார்யா ஆர பண்டித தாமோதரா துயி ஜன சங்கே பிரபு ஆயிலா நீலாச்சாலா. பலபத்ர பட்டாச்சாரியாரும் தாமோதர பண்டிதரும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவுடன் ஜெகநாதபுரிக்கு வந்த 2 நபர்களாவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த 2 பேர் யாரு அப்படின்னு சொல்றாங்க. பல்லபத்ர பட்டாச்சாரியா ஆர பண்டித தாமோதரா துயி ஜானே சாங்கே பிரபு ஐல நீலாச்சலா. அது ஒண்ணு வந்து பல்லபத்ரா பட்டாச்சாரியா அண்ட் நம்மளோட ஜெகநாத் சாரி அண்ட் தாமோதரா பண்டிதா. பலபத்ர பட்டாச்சார்ய பண்டித ராம நீனாக்கா रही चालीला वृंदावना लूका ना चालीला रात्रे ना जाने कौन ना जानी जना सॉरी सीना कथा चली रही काले विरगना लूका चले रत न जाना कान जाना.
Translation. After remaining at Jagannath Puri for a few days, the Lord secretly started for Vrindavana at night. He did this without anyone's knowledge. Hare Krishna Mataji. சைலண்டா கிளம்பி போயிட்டாரு ஜெகநாத்க்கு அப்படின்னு. கொஞ்ச நாள் அப்புறம் அவர் வந்து கிளம்பி ஜெகநாத் புரிக்கே போயிட்டாரு அப்படின்னு. பிருந்தாவனத்துக்கு போகுது. ராகே மாத்திர சாகே ஜாரி காண்டா பாத்தே காஷி ஆயிலா மகாராகே. Hare Krishna Mataji. Balabhadra Bhattacharya Rahi Matra Sanghe Jari Kanda Pate Kusikasi Aile Maha Range. Translation by Srila Prabhupada कीजिए. When Sri Chaitanya Mahaprabhu left Jagannath Puri for Vrindavana, only Balabhadra Bhattacharya was with him. Thus he travelled on the path through Jharikanda and arrived in Benares with great delight. Hare Krishna Mataji. அவர் வந்து ஜாரிகண்ட் போறாரு. நம்ம பார்த்துக்கோம் ஜாரிகண்ட் ஃபாரஸ்ட். அது எங்க இருக்குன்னா பெனாரஸ் இருக்கு இல்லையா, டெல்லியில இருக்கு, வாரணாசி அந்த வழியில போறாரு. அப்ப ஜாரிகண்ட்ல என்ன பண்றாரு அப்படின்னு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. दीनाचारा काशी तेहा राही गेहा वृंदावना मधुरा देखिया देहा द्वादशा कानना. दिनचारा काशी दे रही केला वृंदावन मधुरा देहिया देहे द्वादश காணனா. வாரணாசியில் 4 நாட்கள் மட்டுமே தங்கியிருந்த ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அங்கிருந்து விருந்தாவனத்திற்கு புறப்பட்டார். மதுரா நகரத்தை தரிசித்த பின்னர் அவர் 12 காடுகளையும் தரிசித்தார். பொருளுரை: இன்றும் கூட விருந்தாவன பகுதிகளை தரிசிப்பவர்கள் பொதுவாக 12 காடுகள் என அறியப்படும் 12 இடங்களை தரிசிக்கின்றனர். அவர்கள் காமியவனத்தில் அமைந்துள்ள மதுராவில் தொடங்கி அங்கிருந்து தாளவனம், கமாலவனம், மதுவனம், குசுமவனம், பாண்டீரவனம், பில்வவனம், பத்ரவனம், கதிரவனம், கோகவனம், குமுதவனம், கோகுல மகாவனம் ஆகிய வனங்களுக்கு செல்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவங்க வந்து போறவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வனம் இல்லாம மத்த எல்லா இடத்தையும் விட்டுறாங்க அப்படின்னு. அதாவது எல்லாமே கவர் பண்ணுவாங்க முடிஞ்ச வரைக்கும் அப்படின்றத கம்பேர் சொல்றாங்க. அதனால பிருந்தாவன் போயிட்டு நம்ம கூட 4-5 இடம் போவோம். இவ்வளவு பார்க்க மாட்டோம், பட் கொஞ்சம் எல்லாம் பார்ப்போம். இன்னொன்னு ஒரு பாஸ்ட் டைம் ஒரு இடத்துல நடந்தது இந்த 12 பனானா ஃபாரஸ்ட்ல அப்படின்னு. சோ அவர் பெனாரஸ்ல வெறும் 4 நாள்ல இருந்துட்டு திரும்ப பிருந்தாவன் வந்துட்டாரு அப்படின்னு. சோ இந்த 12 ஃபாரஸ்ட் அவர் போறாரு. ஹரே கிருஷ்ணா. லீலாஸ்தானே தேஹி பிரேமா ஹாயில அஸ்திரா பல்லபத்ர கைல தாரே மதுரார பாஹிரா. ஹரே கிருஷ்ணா. லீலாஸ்தல தேகி பிரேமே கைலாஸ்திரா பலபத்ர கைலதாரி மதுரார பகீரா. ஸ்ரீ கிருஷ்ணரின் லீலைகள் நடைபெற்ற 12 இடங்களையும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தரிசித்த போது அவர் பிரேமையினால் மிகவும் சஞ்சலமுற்றார். எப்படியோ பலபத்ர பட்டாச்சாரியார் அவரை மதுராவிலிருந்து வெளியே அழைத்து வந்தார். சோ அவர் வந்து என்ன அந்த 12 ஃபாரஸ்ட் பார்த்துட்டு அவர் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு, எக்ஸ்டசில. அவ்வளவு சந்தோஷம். ஆனா பல்லபத்ரா பட்டாச்சாரியா எப்படியோ அவரை வந்து கூட்டிட்டு வந்துட்டாரு. மதுரால இருந்து வெளில கூட்டிட்டு வந்துட்டாரு அந்த இடத்தை விட்டு. கங்கா तीर्थ पातेलाना प्रयागे आईला श्री रूपा आशी प्रभु के तातै मिलीला. गंगा तारा पतेला प्रयाग आला एलैला श्री रूप दासे प्रभु के ताने मिला. Translation. After leaving Mathura, the Lord began to walk along the path on the bank of the Ganga, and finally he reached the holy place named Prayag, Allahabad. It was this Rupa Goswami came and met the Lord. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. யாரோ திருப்பதி போயிருக்கீங்க, மியூட் போட்டுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. சோ மதுரா போனோடனே அவர் என்ன சொல்றாருன்னா, கங்கா கரையில நடக்கிறாரு. ஃபைனலா பிரயாக்யா அப்படின்னு அலகாபாத் இருக்கு. அங்க வந்து ரூப கோஸ்வாமி வராரு. அங்க கிருஷ்ணரை ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவை மீட் பண்றாரு. ஹரே கிருஷ்ணா.
नंदवकारी रूपा भूमि ते पडिला परम आनंदे प्रभु आलिंगन दिला. हरे कृष्ण प्रभु. ದಂಡವತ್ತಡಿ ರೂಪ ಭೂಮಿದೆ ಪಟಿಲ பரம ஆனந்த பிரபு ஆலிங்கன திலா. பிரயாகையில் ரூப கோஸ்வாமி மகாபிரபுவின் முன்பாக தரையில் விழுந்து தண்டம் சமர்ப்பித்தார். மகாபிரபு மட்டற்ற மகிழ்ச்சியுடன் அவரை அரவணைத்துக் கொண்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாரி பிரபு, நெக்ஸ்ட் நீங்க படிங்க. அவர் வந்து கும்பிடுறாரு அப்படின்னு. வணக்கம், ஜஸ்ட் ஸ்டார்டிங் இன்ட்ரோடக்ஷன். ஆனா இவர் வந்து ஈக்குவல் பிளாட்ஃபார்ம்ல அவர் கட்டி பிடிக்கிறாரு. அதுதான் கிருஷ்ணரோட ஸ்தானம், ரைட்? எல்லாரும் வந்து லோவா அவங்க நினைக்கணும் நம்ம, அண்ட் கிருஷ்ணர் வந்து ஈக்குவலா நினைப்பாரு. ஹரே கிருஷ்ணா. श्री रूप शिक्षा कराय पाताईला वृंदावना आपने करीला वाराणसी आगमना. हरे कृष्ण माता जी. श्री रूपे शिक्षा करे पातिला वृंदावना आपने करीला वाराणसी आगमना. Translation में श्रील प्रभुपाद कीजिए. After instructing Srila Rupa Goswami at Prayaga at the Dasvameda Gata, Chaitanya Mahaprabhu ordered him to go to Vrindavana. The Lord then returned to Varanasi. Hare Krishna. சோ அதுக்கப்புறம் வந்து அவர் வாரணாசிக்கு வந்துட்டாரு. ஆனா ரூப கோஸ்வாமி விருந்தாவன் போக சொல்லி அவர் சொல்லிட்டாரு. काशीते प्रभु के आशी मिलीला सनातना दुई मासा राही तारे करी करैला शिकशना. काशी ते प्रभु की आसी मिलिला सनादना तुई मसर रही तारे कराइला शिक्षाना. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வாரணாசியை அடைந்த போது சனாதன கோஸ்வாமி அவரை சந்தித்தார். அங்கே மகாபிரபு 2 மாதங்கள் தங்கியிருந்து சனாதன கோஸ்வாமிக்கு பக்குவமான உபதேசங்களை வழங்கினார். ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாருன்னா, வாரணாசிக்கு வந்துட்டு சனாதன கோஸ்வாமி அங்க பாக்குறாரு. அங்க வந்து 2 மாசம் சனாதன கோஸ்வாமிய பாக்குறாரு. எங்கன்னா வாரணாசியில. ரூப கோஸ்வாமியில எங்க பாக்குறாரு? பிரயாகை. பிரயாக்ல வந்து ரூப கோஸ்வாமி பாக்குறாரு. சனாதன கோஸ்வாமிய வந்து அவர் வந்து இங்க வாரணாசியில பாக்குறாரு அப்படின்னு. பிரயாக் வந்து அலகாபாத்ல இருக்கு. मधुरा पातैला तारे दिया भक्ति बाला सन्यासी रे कृपाकारी के नीला चला. मधुरा पातैला तारे दिया भक्ति बाला सन्यासी रे कृपा करी के नीला चला. சனாதன கோஸ்வாமிக்கு முழுமையான உபதேசங்களை வழங்கிய பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவரை பக்தி தொண்டின் சக்தியுடன் மதுராவிற்கு அனுப்பி வைத்தார். வாரணாசியில் அவர் தமது கருணையினை மாயாவாதி சன்னியாசிகளுக்கும் வழங்கினார். அதன் பின்னர் நீலாச்சலத்திற்கு ஜெகநாதபுரிக்கு திரும்பினார். வந்து என்ன சொல்றாருன்னா, சனாதன கோஸ்வாமிக்கு வந்து மதுரால வந்து அதுக்கப்புறம் அனுப்புறாரு. ரூப கோஸ்வாமி விருந்தாவனுக்கும் இவரை வந்து மதுராக்கு அமிச்சாரு. ஃபுல் டிவோஷனல் சர்வீஸ் அவர் கொடுத்துட்டு. பெனாரஸ்ல அவர் ஏன் பண்ணாரு? ஏன்னா பெனாரஸ் ஃபுல்லா மாயாவதி சன்னியாசிகள் இல்லையா? அங்கேயும் அவர் வந்து மாயாவதி சன்னியாசிக்கு மர்சி கொடுக்கணும்னு. அதுக்கப்புறம் வந்து நீலாச்சலா ஜெகநாத்புரிக்கு திரும்ப வந்துட்டாரு. ஹரே கிருஷ்ணா. छायावत साराय छे प्रभु करिला विलासा. स्क्रीन கொஞ்சம் कबू इति क्षेत्रवासा. छायावस्त्र ऐसे प्रभु करिला विलास कबू इति उदी कबू क्षेत्रवास. மகாபிரபு இந்தியா முழுவதும் 6 ஆண்டுகள் பயணம் செய்தார். சில நேரங்களில் அவர் அங்கும் இங்கும் பயணம் செய்து தமது தெய்வீக லீலைகளை அரங்கேற்றிக் கொண்டிருந்தார். சில நேரங்களில் அவர் ஜெகநாதபுரியில் தங்கியிருந்தார். ஹரே கிருஷ்ணா. டெல்லியில யார பாக்குறாரு அவரு? டெல்லியில மாயாவதிகளை மாத்தினார்ல, யார் மாயாவதியோட ஹெட் அங்க வாரணாசியில? சர்வபௌம பட்டாச்சாரியாரா வந்துச்சு. சர்வபாமா பட்டாச்சாரியாவும் மாயாவதி கரெக்ட். பட் அவர் ஃபர்ஸ்டே மீட் பண்ணிடுறாரு. அது வந்து எங்க மீட் பண்றாரு? ஜெகநாத்ல மீட் பண்றாரு. அவர் சர்வபாமா பட்டாச்சாரியா ஜெகநாத்ல மீட் பண்ணாரு. அவரோட பிரதர்ல கோபால பட்டாச்சாரி அவரோட பிரதர்ல. அப்படிதான் லிங்க் ஆகுது.
அது கோயின்சிடென்டலா லிங்க் ஆகுது. பக்தி பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி லிங்க் ஆகுதுன்னா, ஒரு மெம்பர் இருந்தாலும் இன்னொரு மெம்பருக்கு அனுகிரகம் வரும்னு. இங்க வந்து பரமானந்த பூரி அவரை வந்து மீட் பண்ணி அவருக்கு ஒரு கும்பலே இருக்கு வாரணாசியில, மொத்த கும்பல மாத்துறாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. छाया वस्त्राची प्रभु आनंदे भक्त सागे साधा कीर्तन विलासा जगन्नाथ दर्शने प्रेमेरा विलासा. हरे कृष्णा. आनंदे भक्त संगे गे सदे कीर्तन विदासा जगन्नाथ दर्शन प्रेम विलासा. Translation: While at Jagannath Puri, the Lord passed his time in great joy by performing Sankirtana and visiting the temple of Jagannath in great ecstasy. Hare Krishna Mataji. ஜெகநாத் பூரியில வந்து அந்த கோவிலெல்லாம் பாக்குறாரு. ரொம்ப அவ்வளவு சந்தோஷத்துல, மகா சந்தோஷத்துல அவர் பாக்குறாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மத்திய லீலா கைலுமி சூத்திர விவரண अंत्य लीला सूत्रा ये विष्णु भक्तगणा. மத்திய லீலா கைலு ஏய் சுப்ர விவரண அந்திய லீலார சூத்ர ஏபே சுன பக்தகண. மத்திய லீலையில பாத்தீங்க, இப்ப வந்து அந்திய லீலை பார்க்கலாம். படிங்க மாதாஜி இங்கிலீஷ். இவ்வாறாக மகாபிரபுவின் மத்திய லீலைகளின் சுருக்கத்தினை வழங்கியுள்ளேன். தற்போது பக்தர்களே அந்திய லீலை என்று அறியப்படும் பகவானின் இறுதி லீலைகளின் சுருக்கத்தினை தயை கூர்ந்து கேளுங்கள். இனிமே அந்திய லீலை ஆரம்பிக்குமா மாதாஜி? ஃபைனல் பாஸ்ட் டென்ஸ். அவர் சம்மரி கொடுப்பாரு, ஃபுல்லா இல்ல. वृंदावन आयला यादी नीला चल आयला आतार वर्षाताहा वासा काहम नाही गेला. वृंदावन आयदे जादी नीला चले आयला आडार वर्षाताहा वासाकाக நாகி கேலா. மகாபிரபு விருந்தாவனத்திலிருந்து ஜெகநாதபுரிக்கு திரும்பிய பின்னர் 18 ஆண்டுகள் அங்கேயே தங்கியிருந்தார். வேறு எங்கும் செல்லவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெகநாத் புரியிலே அவர் 18 ஆண்டுகள் இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. प्रति वर्षा आयशेना ताहा गौडेर भक्तगणा चारी मास रेने प्रभुरा सागे समिलाना. प्रतिवर्ष ईसेना दाह गौडेर भक्तगणा सारी मास रहे प्रभु சங்கே சமிலன. அந்த 18 ஆண்டுகளின் போது எல்லா வங்காள பக்தர்களும் அவரை ஜெகநாதபுரியில் ஆண்டுதோறும் தரிசிப்பது பழக்கம். அவர்கள் அங்கேயே 4 மாதங்கள் தங்கியிருந்து பகவானின் சங்கத்தினை அனுபவித்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு 4 மாசம் அங்க வந்து தங்குவாங்க, ஏன்னா சத்துர் மாசம் சொல்லிட்டு. அப்போ வந்து கிருஷ்ணரோட, அதாவது ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவோட கம்பெனி அவங்க என்ஜாய் பண்ணாங்க. அந்த 18 வருஷமும் ஒரு வருஷம் கூட விடாம 4 மாசம் வந்து அவங்க பண்ணாங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. பெங்கால்ல இருந்து வந்து நிரந்தர நிருத்திய கீதா கீர்த்தன விலாசா ஆச்சாந்தாலே பிரேமே பக்தி கரீல பிரகாஷா. நிரந்தர நிருத்திய கீத கீர்த்தன விலாச ஆசண்டாலே பிரேம பக்தி கரில பிரகாஷ. ஜெகநாதபுரியில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கீர்த்தனத்திலும் நடனத்திலும் இடையறாது ஈடுபட்டார். இவ்வாறாக அவர் சங்கீர்த்தன லீலையை அனுபவித்தார். தமது காரணமற்ற கருணையான தூய பிரேமையினை நீச்சமானவர்கள் உட்பட அனைவருக்கும் வெளிப்படுத்தினார். ஹரே கிருஷ்ண மதர். ஹரே கிருஷ்ணா. அவர் வந்து ஆடுறது பாடுறது எல்லாமே ஜெகநாத் பூரியில பண்ணாரு. எல்லா சங்கீர்த்தனும் அவர் ரொம்ப என்ஜாய் பண்ணாரு, ஏன்னா அவரோட காஸ்ட்லெஸ் மெர்சி, பியோர் லவ் ஆஃப் காட் வந்து சொல்றாங்க அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. பண்டிதா கோசானி காயிலா நீலா சாலே பாசா வியாக்ரஸ்வரா தாமோதரா சங்கர ஹரிதாசா. पंडित गोसाणी कैला नीलाचल बासा वक्र सेवा दामोदरा शंकर
Haridasa translation. Descending with the Lord at Jagannath Puri, where Pandit Goswami and other devotees such as Vakreshwar, Damodar, Shankara and Haridas Thakur. Hare Krishna Mataji. ஜெகநாத் பூரியில பண்டித கோசாயும் மத்த டிவோட்டிஸ் இருந்தாங்க. யாருன்னா வக்ரேஸ்வரா பண்டிட். நான் சொல்லிட்டேன், வக்ரேஸ்வரா பண்டிட் ஆடினாருன்னா அப்படியே 24 hours 48 hours கண்டினியூஸா ஆடினாரு. தாமோதரான்றவர் உங்களுக்கு தெரியும், தாமோதர் பண்டிட், ஸ்வரூப் தாமோதர் பண்டிட், ரெண்டு வேற. அவங்க வந்து ரொம்ப க்ளோஸ், அவரோட பர்சனல் செக்ரட்டரியா இருப்பாரு. ஹரிதாஸ் தாக்கூர் பத்தி சொல்ல வேணாம், சங்கராயனை நான் செக் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஜெகநாதா பகவான் கோவிந்தா காஷீஸ்வரா பரமானந்த பூரியாரா ஸ்வரூப தாமோதரா. ஆமா, ஸ்வரூப் தாமோதர் தான் மீட் பண்றேன். ஜெகதானந்த பகவான் படிங்க bro. படிங்க, அடுத்த படிங்க. ஜெகதானந்த பகவான் கோவிந்தா காஷீஸ்வரா பரமானந்த பூரி ஆரா ஸ்வரூப தாமோதரா. ஜெகதானந்தர் பகவான் கோவிந்தர் காஷீஸ்வரர் பரமானந்த பூரி ஸ்வரூப தாமோதரர் ஆகிய பக்தர்களும் பகவானுடன் வசித்தனர். ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே வந்து கிருஷ்ணனோட இருக்காங்க, ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவோட இருந்தாங்க, எல்லாருமே அங்க இருந்தாங்க. क्षेत्रवासी रामानंदा राणा प्रभृति प्रभु संगे सभा कैल नित्य स्थिति. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. क्षेत्रवासी रामानंदा राय प्रभृति प्रभु संगे सभा कैल नित्य स्थिति. Srila Prabhupada ki jai. Srila Ramananda Raya and other devotees who were residents of Jagannatha Puri also remained permanently with the Lord. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. ராமானந்த ராய் மத்த டிவோட்டிஸ் எல்லாம் வந்து இங்க ஜெகநாத் பூரியில வந்து இருப்பாங்க இல்லையா, அவங்களும் பெர்மனண்டா கிருஷ்ண சைத்தன்யோட இருந்துட்டாங்க அப்படின்னு. ஆப்வியஸ்லி உங்களுக்கு ராமானந்தர். நான் எல்லாரையும் மியூட் போடுறேன், நீங்க அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. अद्वैता नित्यानंदा मुकुंद श्रीवासा विद्यानिधि वासुदेवा मुरारी अटट दासा प्रतिवर्षे आयशे संगे राहे चारी मासा तान साबालाना प्रभुरा विविध विलासा. पद्मा माताजी படிக்கணும்னா படிங்க. पुष्पा माताजी. हरे कृष्ण माताजी. अद्वैत नित्यानंद मुकुंद श्रीनिवासा विद्यानिधि वासुदेव मुरारी जगदास प्रति वर्षे आई से जंगे रहे सारी मासा दासवया लया प्रभुर विविध विलासा. अद्वैत आचार्यர் நித்யானந்தர், முகுந்தர், ஸ்ரீவாசர், வித்யாநிதி, வாசுதேவர், முராரி ஆகியோரால் தலைமை தாங்கப்பட்ட இதர பக்தர்கள் ஜெகநாதபுரிக்கு ஆண்டுதோறும் விஜயம் செய்து பகவானுடன் தொடர்ந்து 4 மாதங்கள் வசிப்பது வழக்கம். அவர்களின் சங்கத்தில் பகவான் பல்வேறு லீலைகள் அனுபவித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இம்பார்ட்டன்ட் கேரக்டர்ஸ் உங்களுக்கு தெரியும். அத்வைத ஆச்சாரியா யாரு? ஆச்சாரியா பகவானை அழைத்தவர் மாதாஜி. அவர் யாரோட இன்கார்னேஷன்? விஷ்ணு சிவா. எஸ். நித்யானந்தா பிரபு பலராமர். ஸ்ரீவாசா ஆச்சாரியா ஹரே கிருஷ்ணா. முராரி குப்தா. முராரி என்றது முராரி குப்தாவை குறிக்கிறது. ஹனுமான். வெரி நைஸ். ஹனுமானை குறிக்கிறது. இது வச்சுக்கோங்க. மத்தவங்க எல்லாம் அப்புறமா இன்ட்ரோடியூஸ் பண்றேன். நெக்ஸ்ட் வாசுதேவ தத்தா அண்ட் முகுந்த தத்தா 2 பேரும் பிரதர்ஸ். முகுந்த தத்தா அவர் கிளாஸ்மேட், வாசுதேவ தத்தா அவரோட அண்ணா. ஆனா அவர் எல்லாரோடையும் க்ளோஸா இருந்தாங்க. அதுதான் அந்த 2 பேரு. ஹரே கிருஷ்ணா. வித்யாநிதி கேரக்டர் வரும். ஆக்சுவலி வித்யாநிதி வந்து இவருக்கு அந்த ஊர் விட்டு பக்கத்து ஊர்ல இருக்கிறவங்க. இவங்க எல்லாருமே கிளாஸ்மேட்ஸ். முராரி குப்தா, முகுந்த தத்தா எல்லாம் கிளாஸ்மேட்ஸ். வித்யாஹாரி நான் சொல்ற மாதிரி எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகல. 2 minutes வருவாரு. हरिदासेरा सिद्धि प्राप्ति अद्भुत सभा आपना महाप्रभु यारा
கைல மகோத்சவா எல்லாருமே அந்த ஊர்க்காரங்க, அவங்க எல்லாம் வராங்க அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. ஹரிதாசேர சித்தி பிராப்தி அத்புத சபா ஆவணி மகாபிரபு ஜார கைல மகோத்சவா. ஜெகநாதபுரியில் ஹரிதாச தாகூர் சித்தியடைந்தார். தாகூர் ஹரிதாசரின் மறைவினை மகாபிரபு ஒரு திருவிழாவாக நிகழ்த்திய காரணத்தினால் அந்த சம்பவம் மிகவும் அற்புதமானதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ என்ன சொல்றாங்கன்னா, இவங்கள பத்தி சொல்றாங்க இல்லையா, அவங்க ஹரிதாஸ் தாக்கூர் இறந்துட்ட டைம் வந்து ரொம்ப கிரேட். அது என்ன கிரேட்ன்றத எதுக்கு கிரேட் சொல்றாங்கன்னா, ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பர்சனலா அவர் வந்து அந்த கடைசி செயல்கள் எல்லாம் செஞ்சாரு. சோ அதுல இருந்து நம்மளுக்கு தெரியும் இது ரொம்ப ரொம்ப ஆஸ்பிஷியஸ்னு. வைஷ்ணதேவ் கிருஷ்ணர் முன்னாடி இறந்தாரு, அது அவ்வளவு ஆஸ்பிஷியஸ். இவருக்கு வந்து ஹரிதாஸ் தாக்கூருக்கு வந்து அந்த இறுதி சடங்கு செஞ்சதே சைத்தன்யா மகாபிரபு. அப்ப எவ்வளவு ஆஸ்பிஷியஸா இருக்கும்னு நம்ம திங்க் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. காவே ரூப கோசா நீரா புனராகமன தாரே ஹிருதயே கைலா பிரபு சக்தி சஞ்சாரணா. Sabiruve koshaldira punaragamana tarahara haridaye kaila prabhu shakti sandarana. ஜெகநாதபுரியில் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி மகாபிரபுவை மீண்டும் சந்தித்தார். அவரது இதயத்தில் மகாபிரபு எல்லா தெய்வீக சக்திகளையும் வழங்கினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் வந்து ரூப கோஸ்வாமியோட மனசுல டைரக்டா வந்து ஹிருதய ஆதி கவையே அப்படி டைரக்டா அவர் ஹிருதயத்துல அவரு எல்லாத்தையுமே மேனிஃபெஸ்ட் பண்றாரு அப்படின்னு. அதனாலதான் ரூப கோஸ்வாமியோட நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் மத்தது என்ன எழுதினாரு ரூப கோஸ்வாமி? மாதவம் நம்ம படிச்சது பக்தி ரசாமிர்த சிந்து. சத்சர்பா வந்து ரூப கோஸ்வாமி எழுதல பிரபு, ஜீவ கோஸ்வாமி. ஹரே கிருஷ்ணா. சோ ரூப மாதாஜி கீதம். சோ பட் நான் மெயினா மீன் பண்ணது வந்து NOI and NOD அந்த ரெண்டு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். NOI நான் சொன்னதால NOD, அதாவது பக்தி ரசாமிர்த சிந்து. ரொம்ப முக்கியம் 64 limbs ஆஃப் பக்தி நம்ம ப்ரோக்ரஸ் பண்ணணும்னா நம்ம ஹையஸ்டா இருக்கிறது தப்பு இல்ல, ஆனா ஹையஸ்டா இருந்து அதே சஸ்டெயின் பண்றதுக்கும் நம்ம பக்தி தெரிஞ்சுக்கணும். நம்ம ஹை இல்ல மாதாஜி, இன்னும் கொஞ்சம் எனக்கு பக்தி பண்றதுக்கு ஸ்கோப் இருக்குன்னா அந்த கொஞ்சம் என்னன்றதும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டுக்குமே வந்து நெக்டர் ஆஃப் டிவோஷன் கிளியரா நமக்கு சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டைம் ஆயிடுச்சு. 11 ஆயிடுச்சா? ஓ thank you so much. Oh, I didn't notice. Vancha kalpatarubhyascha kripa sindhubhya eva cha patitanan pavanebhyo vaishnavebhyo namo namah. Ananta koti Vaishnav Jai Srila Prabhupada Jai. Namacharya Haridas Thakur Jai. Hare Krishna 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 Hare Hare, Hare Ram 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 Hare. Hare Krishna. Hare